அது வந்து கொஞ்சம் மட்டும் இங்கே போய் ப்ரீட் பண்ணிருக்கோம். முதல்ல நிறைய ப்ரீட் பண்ணோம். அந்தளவுக்கு குவாலிட்டி ப்ரீடிங் யூஸ் பண்ணுறதுனால இங்கே கொஞ்சம் அளவாக வந்து எல்லோ ஃபேஸ் ஸ்பேங்கிள் சொல்லுவாங்க, கொஞ்சம் ரெயின்போ மியூட்டேஷன் மிக்ஸ்டாக இருக்குங்க, அதை விட்டு இருக்குங்க சார். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே லூட்ரியோ சீரிஸ் சார். இப்போ என்ன இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாம் ப்ரீடிங் தான் இருக்குங்க. அதனால தான் வந்து பேர்ட்ஸ் வந்து எப்பவும் வெளியே வர்றதில்லை. பார்த்தீங்கன்னா வெளியே எல்லாம் உள்ள எக்லே பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா, எல்லாம் எக்லே பண்ணிக்க எல்லாமே அடையில் இருக்குது சார். ஆமாம் சார், எல்லாமே வந்து என்ன சார் இருக்குது சார், ஒரு மேக்ஸிமம் 6 எக்கு பக்கம் வைக்கிங்க. சில நேரம் ஏதாவது பழசு பொறிக்காமல் இருந்தால் நம்ம மாற்றாமல் இருந்தோம்னா அது உள்ளே இருக்கும். இதில் பாருங்கள், இது குஞ்சு பொறிச்சிருக்குது. இதெல்லாம் கரெக்டான ஹேண்ட் ஃபீடிங் ஸ்டேஜ்லேயும் கரெக்டான குஞ்சு. இது வந்து ஆப்ரிக்கன் லூட்டினோ பீஸோட சிக்ஸுங்க. ஒரு பேரண்ட்ஸ் வெளியே இருக்குது பாருங்கள். அப்போ இந்த மாதிரி இதில் எல்லாம் வந்து லுட்டினோ சீரீஸு இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு மாவோ மாஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க, மாவோ டைப்பு. இது வந்து பீச் வெரைட்டிஸ், எல்லாமே பீச் வெரைட்டிங்க, ரிங் வெரைட்டி, நான் ரிங் வெரைட்டிங்க. சரிங்களா. அங்கே அப்படியே வந்து குவாலிட்டி